Hi friends, this is Ponlakshmi from Endurance Engineering Academy. So, we have the field survey and Draughtsman exam free courses on the path. So, we have overall 9 sessions complete. So, total 35 sessions, we have 10th session. So, we have the plain table surveying in the last video. So, we have the plain table surveying complete. And then, next, we have leveling start. So, in the plain table surveying, la, remaining topics are inking, coloring, tracing, and printing, and then minor instruments. Okay, so, some basic topics. So, this is complete. And then, next to apna, so, we have the free session schedule already. So, there is an update. Okay, so, we have classes, one or two classes. Okay, so, one or two days. So, that's the update video. So adala neenga paathukalam and then so session continue aagradhukku munadi nammaloada institute la vandhu ungalku one test series and one course vandhu available a irukku for both mechanical and civil engineering ku so and one course moolama ungalku vandhu SSC JEE TRB TNPSC AE and then indha mari ella exam ku me oru preparation moolama neenga vandhu clear pandra maari irukku okay so gate level ku in depth a teach panuvom and then one test series enna appadina for civil engineering for 1 year ku ana இடையில என்னென்ன எக்ஸாம்ஸ் வருது எஸ்எஸ்சி ஜெய் இந்த மாதிரி எந்த எக்ஸாம் வந்தாலும் ஸோ இப்போ நான் வந்து ஃபீல் சர்வே கூட டெஸ்ட் சீரீஸ் வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம்ல ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் சீரீஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஒன் டெஸ்ட் சீரீஸ் வந்தீங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து ஃப்ரீயாகவே ஒன் டெஸ்ட் சீரீஸ் உள்ளவங்களுக்கு ஃப்ரீயாகவே ஃபீல் சர்வே டெஸ்ட் சீரீஸ் அண்ட் தென் நெக்ஸ்ட் வரக்கூடிய எஸ்எஸ்சி ஜெய் டெஸ்ட் சீரீஸ் இதெல்லாம் நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம் அண்ட் தென் ஒன் கோர்ஸில் உள்ளவங்களுக்கு இந்த ஒன் டெஸ்ட் சீரீஸ் அண்ட் தென் ரிமைனிங் டெஸ்ட் சீரீஸ் எல்லாமே ஃப்ரீ தான் ஓகேங்களா ஸோ பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா கலரிங் ஸோ வந்து நான் இன்னைக்கு டீச் பண்ணுறது உங்களுக்கு ஓகேவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள் ஸோ பிகாஸ் எப்போவுமே நம்ம பிபிடி வச்சு டீச் பண்ணுவோம் இது வந்து உங்களுக்கு ஒரு போர்ட் டீச்சிங் மாதிரி இருக்கும் டிஃப்ரெண்ட்டாக ஓகேங்களா ஸோ இது வந்து உங்களுக்கு ஓகேவா இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள் ஸோ அதை வச்சு தான் நெக்ஸ்ட் கிளாஸஸ் வந்து நான் கண்டினியூ பண்ணுறது இருக்கும் ஓகேங்களா ஸோ இப்போ நார்மலாக பிளைன் டேபிள் சர்வேயிங்கில் நம்ம வந்து கலரிங் ஸோ இங்கிங் அண்ட் கலரிங் ரெண்டுமே ஒன்று தான் ஓகேங்களா ஸோ இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய அந்த டிராயிங்க்கு ஒரு கலர் கொடுக்குறோம் ஸோ அது மூலமாக வந்து என்னென்ன எந்தெந்த லைனு எந்த ஒரு ஸ்டேஷன் இந்த மாதிரிலாம் நம்ம இருக்குல்ல ஸோ அதெல்லாம் எப்படி டினோட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் வந்து கலரிங் ஓகேங்களா ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து என்ன ஒரு செயின் லைன் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா எந்த மாதிரி டினோட் பண்ணுவோம் அப்படின்னா டேஷ் அண்ட் டாட் ஓகேங்களா அதாவது எப்படி டினோட் பண்ணுவோம் அப்படின்னா இப்படி இதை வந்து செயின் லைன் சொல்கிறோம் ஓகேங்களா ஸோ ஒரு பிளைன் டேபிள் சர்வேயிங்கில் நமக்கு ஒரு டோட்டல் டிராயிங்கில் இப்படி இருந்துச்சுன்னா இது வந்து செயின் லைன் ஓகேங்களா இதை வந்து என்ன கலரில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா crimson color crimson lake color okayla so crimson lake color la irukum chain line okayla and then next enna station point so a b andha maari la solluvalla station point vandu eppadi irukum appadina red color la irukum red color la irukum okayla for example indha maari chain line iruka so indha idhula ipo nam idhu or station point appadina idha or circle maari denote panni kaamikkrom okayva or circle denote pandradha station point and the circle vandha enna color la irukum appdi paathana red color la irukum and then next enna appadina appo nariya lake building so indha maari already ulla or area building la irukum la so already ulla features old features nu nam eduthikalam okayla old features like lake building indha maari idhala vandha enna appadina black color la or outline kudukrom okayla appo for example அங்கே ஒரு பில்டிங் இருக்குது நான் வந்து சும்மா ஷேப் தான் ஒரு ரெக்டாங்கிள் கொடுக்குறேன் ஓகேவா அது எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்பில் இங்கே ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா அதோட அவுட்லைனை பிளாக் கலரில் காட்டுறோம் இதே நியூ ஃபியூச்சர்ஸ் ஓகேங்களா ஸோ இப்போ தான் வந்து புதுசாக ஒரு பில்டிங் கட்ட போகிறேன் இல்லை அங்கே வந்து புதுசாக ஒரு இண்டஸ்ட்ரி வருது அப்படின்னா அந்த நியூ ஃபியூச்சர்ஸ்லாம் என்ன கலரில் இருக்கும் அவுட்லைன் அப்படின்னு பார்த்தோம்னா ரெட் கலரில் இருக்கும் ஓகேங்களா ஸோ ஓல்டு ஃபியூச்சர்ஸ்க்கு பிளாக் கலரில் இருக்கும் அவுட்லைனு நியூ ஃபியூச்சர்ஸ்க்கு ரெட் கலரில் இருக்கும் அண்ட் தென் இப்போ இந்த ரயில்வே லைனு பைப் லைனு அப்புறம் வந்து பைப்லைன் அண்ட் தென் நெக்ஸ்ட் வந்து கான்டோரிங் பண்ணுவோம்ல ஸோ அந்த கான்டோரை இதெல்லாம் என்ன கலரில் இருக்கும் அப்படின்னா பர்ஷியன் ப்ளூ ஓகேவா ஸோ பர்ஷியன் ப்ளூ கலரில் இருக்கும் ஸோ இதெல்லாம் அப்படி நோட் பண்ணிட்டே வாங்க பர்ஷியன் ப்ளூ கலரில் இருக்கும் அண்ட் தென் நெக்ஸ்ட்டு அப்படின்னா உங்களுக்கு அந்த இப்போ டைமென்ஷன் லைன்லாம் இருக்குல்ல ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து இங்கே வரைக்கும் இவ்வளோ டைமென்ஷன் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல அந்த டைமென்ஷன் லைன் வந்து என்ன லைனில் இருக்கும் அப்படின்னா கண்டினியூஸ் லைனில் இருக்கும் இந்த மாதிரி தான் ஓகேவா டாட்டர் இந்த மாதிரிலாம் இல்லாமல் கண்டினியூஸ் லைனில் இருக்கும் அண்ட் தென் அதோட ஆரோ அந்த கண்டினியூஸ் லைனில் இருக்கும் இது என்ன கலரில் இருக்கும் அந்த லைனு அப்படின்னு பார்த்தோம்னா லைன் வந்து கிரிம்சன் லேக் ஓகேவா ஸோ ஆல்ரெடி பார்த்தது தான் கிரிம்சன் லேக் கலரில் இருக்கும் அந்த ஆரோ வந்து பிளாக் கலரில் இருக்கும் ஓகேங்களா ஸோ இதுதான் டைமென்ஷன் லைனு டைமென்ஷன் வந்து கண்டினியூஸ் லைனாக இருக்கும் அந்த லைன் வந்து கிரிம்சன் லேக் கலரில் இருக்கும்
ஆரோ வந்து பிளாக் கலரில் இருக்கும். அண்ட் தென் நம்ம இதை வந்து எப்படி ட்ராயிங் ஷீட்டில் வந்து நம்ம கொண்டு போவோம் அப்படின்னா, ட்ராயிங் ஷீட்டில் டாப் லெஃப்ட் ஓகேங்களா, ஸோ டாப் லெஃப்ட்லேருந்து டாப் ரைட்டு டவுன்வர்ட்ஸில் நம்ம வந்து ஒவ்வொரு கலரிங்காக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டாப் லெஃப்டில் இருந்து ரைட் ரைட் டவுன் டவுன்வர்ட்ஸ் தான் நம்ம வந்து கொண்டு வருவோங்கிறாங்க ஓகேங்களா. ஸோ இதுதான் நமக்கு ஓவராலாக கலரிங் பற்றினது ஓகேவா, பெயிண்ட் டேபிள் சர்வேயில். அண்ட் தென் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ட்ரேசிங். ஸோ ட்ரேசிங் நார்மலாக ட்ரேசிங் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு ஷீட்டில் தான் நம்ம வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறோம் ஓகேங்களா. பட் நமக்கு வந்து மல்டிபிள் காப்பி வந்து நமக்கு தேவைப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆஃபீஸ் ஒர்க்குக்கு, எந்தெந்த ஃபீல்டில் வச்சுக்கிறவங்களுக்கு, சூப்பர்வைசருக்கு தனியாக, நம்ம ஃபியூச்சர் யூஸ்க்கு தனியாக, இந்த மாதிரி நமக்கு வந்து மல்டிபிள் காப்பீஸ் வந்து நமக்கு தேவைப்படும் ஓகேவா. ஸோ இந்த மல்டிபிள் காப்பீஸ்க்கு தான் என்ன பண்ணுறோம், ட்ரேசிங் ஒரு ப்ராசஸ் வந்து கொண்டு வரோம். ஸோ இந்த ட்ரேசிங்கில் நம்ம வந்து ரெண்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா பேப்பர், அண்ட் தென் அனதர் ஒன் என்ன அப்படின்னா கிளாத். அதாவது ட்ரேசிங் பேப்பர் யூஸ் பண்ணுவோம், இல்லைனா ட்ரேசிங் கிளாத் யூஸ் பண்ணுவோம் ஓகேங்களா. ஸோ என்ன அப்படின்னா, நம்ம எந்த சர்ஃபேஸோ அந்த சர்ஃபேஸில் உள்ள இன்னர் சர்ஃபேஸ்க்கு மட்டும்தான் ட்ரேசிங் வந்து நம்ம பண்ணுவோம் ஓகேங்களா. ஸோ அதுதான் வந்து சொல்கிறாங்க. அண்ட் தென் இந்த பேப்பர் கிளாத் இதிலலாம் நமக்கு வந்து அதோட இங்கு, ஸோ அதில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த பென்சில் இல்லை பெண்ணை வந்து என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னா பிளாக் இங்கில் இருக்கும்னு சொல்கிறாங்க. அண்ட் தென் ஒரு மூணு டைப் ஆஃப் பென் வந்து சொல்கிறாங்க ஓகேங்களா. ஒன்று என்ன அப்படின்னா கிராக்வெல், கிராக்வெல் பென். அண்ட் தென் நெக்ஸ்ட் ரூலிங் பென், நெக்ஸ்ட் ரோட்டரிங் பென் ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மூணு டைப் ஆஃப் பென் இருக்குது. ஸோ இப்போ மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது வந்து என்ன பண்ணால் அந்த ரொட்டேரிங் பென் தான். ஸோ இந்த ரொட்டேரிங் பென்னோட சைஸ் ஓகேங்களா, சைஸ் என்ன அப்படின்னா 1.2, 1.8, 6 அதாவது 0.6 இதெல்லாமே எம்எம் ஓகேங்களா, 0.6, 0.5, 0.4, 0.3, 0.2, 0.1 எம்எம் வரைக்கும் இருக்குது. ஸோ 1.2 mm, 1 mm, 0.8 mm, 0.6 mm, 0.5 mm, 0.4 mm, 0.3 mm, 0.2 mm, 0.1 mm சைஸில் அந்த ரொட்டேரிங் பென்னோட டயா, அதாவது ரொட்டேரிங் பென். இப்போ நமக்கு ஒரு பென் வந்து இப்படி இருக்குது அப்படின்னா அதோட நிப்பில் வந்து ஒரு பால் இருக்கும்ல, அந்த பாலோட டயா தான் இது ஓகேங்களா. 1.2 to 0.1 mm வரைக்கும் இருக்குது, இடையில 1.1 mm இருக்காது பார்த்துக்கோங்க. அண்ட் தென் அந்த ட்ரேசிங் பேப்பரோட ஸ்டாண்டர்டை வந்து எப்படி வந்து கன்சிடர் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பேப்பரோட டென்சிட்டியை பொறுத்து. ஸோ நார்மலாகவே நம்மளோட பேப்பரோட திக்னஸை வந்து இது வந்து A4, இது A3 இந்த மாதிரி சைஸ்லாம் பிரிப்போம்ல. ஸோ அந்த டென்சிட்டியை பொறுத்து தான் வந்து என்ன அப்படின்னா இந்த ட்ரேசிங் பேப்பர் வந்து இருக்குது அப்படி, அது ஸ்டாண்டர்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேங்களா. ஸோ ட்ரேசிங் பேப்பர் பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்ன ஷீட்ஸில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா A4 ஷீட் அண்ட் A3 ஷீட்ஸில் வந்து அவைலபிளாக இருக்கும். அண்ட் தென் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ட்ரேசிங் கிளாத் சொன்னதில்ல, நம்ம வந்து மோஸ்ட்டாக ட்ரேசிங் பேப்பரோட ட்ரேசிங் கிளாத் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். எப்போ அப்படின்னா ரொம்ப இயர்ஸ், இப்போ ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்தில் நமக்கு ரொம்ப வருஷமாக வந்து அதை நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறப்போ லார்ஜ் நம்பர் ஆஃப் இயர்ஸ் லைஃப் லாங் நமக்கு வேணும் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ட்ரேசிங் கிளாத் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு வந்து என்ன ஃபேப்ரிக் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மஸ்லின் காட்டன் ஓகேங்களா. ஸோ மஸ்லின் காட்டன் தான் வந்து ஃபேப்ரிக் தான் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் தென் அந்த கிளாத்தோட ரஃப் சைடில் தான் நம்ம வந்து ட்ரேஸ் பண்ணுவோம் ஓகேங்களா. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ரஃப் சைடில் வந்து ஒரு ஃப்ரெஞ்சு சாக்குன்னு சொல்லுவாங்க ஓகேவா. ஃப்ரெஞ்சு சாக்கை வந்து டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பிளாக்கிங் வச்சு நமக்கு வந்து வரைகிறாங்க ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து ட்ரேசிங் ப்ராசஸ். இந்த ட்ரேசிங்கில் சில டெக்னிக்ஸ் இருக்குது, அதாவது எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எதுலேருந்து முடிக்கணும், அந்த மாதிரி. இப்போ எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், கலரிங் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்னது தான் டாப் லெஃப்ட்லேருந்து ரைட் வரைக்கும் டவுன்வர்ட்ஸும் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ட்ரேசிங் ஆர்டர் வந்து என்ன அப்படின்னா சில சில ஆப்ஜெக்ட்டுக்கு எந்தெந்த ஆப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து ஓகேவா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எங்கே என்ன யூஸ் பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல் லைன், ஃபுல் லைன் சர்க்கிள்ஸ் ஆர் ஆர்க் ஓகேவா. ஸோ இதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து ஸ்மால் குட்டிலேருந்து அண்ட் தென் லார்ஜஸ்ட் வரைக்கும் சைஸ் வரைக்கும் போடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல் லைன் சர்க்கிள்ஸ் ஆர்க்குக்கு. அண்ட் தென் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா சர்க்கிள் ஓகேவா, சர்க்கிள் ஆர்க். ஸோ நார்மல் சர்க்கிள் ஆர்க் இதெல்லாம் வரைவோம் ஓகேவா. ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல் லைன் சர்க்கிள் வரைவோம், அடுத்து சர்க்கிள் வரைவோம். அண்ட் தென் நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா டாட்டட் சர்க்கிள் ஓகேவா. ஸோ டாட்டட் சர்க்கிள் ஆர்க் அதாவது இந்த மாதிரி டாட்டட் சர்க்கிள்லாம் வரைவோம். அண்ட் தென் என்ன அப்படின்னா கர்வ்டு லைன், ஸோ கர்வ்டு லைனு ஸ்மால் ஆர்க் இதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வரைவோம் ஓகேங்களா. ஸோ அதோட இம்பார்ட்டன்ஸை பொறுத்து. ஸோ இந்த மாதிரி குட்டியாக உள்ளது. அடுத்து வந்து என்ன அப்படின்னா ஃபுல் லைனு. ஸோ ஃபுல் லைனில் நமக்கு என்னது இருக்குது, ஸ்ட்ரைட் லைனு, ஹரிசான்டல் லைனு, அப்புறம் வந்து வேர்டிக்கல் லைனு, இன்க்ளைன் லைன் இதெல்லாம் வந்து நம்ம வரைவோம் ஓகேங்களா. அடுத்து வந்து என்ன அப்படின்னா வரைவோம்னா சென்டர் லைன் ஓகேங்களா, சென்டர் லைன்ஸ் வரைவோம். சென்டர் லைன்ஸ் நம்ம ஆல்ரெடி சொல்லலாம் இந்த மாதிரி ஓகேவா. அண்ட் தென் எக்ஸ்டென்ஷன் வந்து நெக்ஸ்ட் வரைவோம். எக்ஸ்டென்ஷன் இப்போ இவ்வளோ தூரம் வந்து எக்ஸ்டென்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ இவ்வளோ தூரம் அந்த எக்ஸ்டென்ஷனு, அப்புறம் அதோட டைமென்ஷன் ஓகேவா. ஸோ டைமென்ஷன் நெக்ஸ்ட் வரைவோம். அண்ட் தென் நெக்ஸ்ட் தான் அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன வரைவோம், ஆரோ ஓகேங்களா.
ஸோ ஆரோ எந்தெந்த ஆரோ டைரக்ஷன் அதெல்லாம் வரைவோம். அடுத்து வந்து செக்ஷன் லைன், இது அந்த ஆர்டரை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, செக்ஷன் லைனு. அப்புறம் வந்து டைட்டில், என்னென்ன டைட்டில். அண்ட் தென் நெக்ஸ்ட் கடைசியாக தான் நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா பார்டர்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து மேபி அசெண்டிங் ஆர்டர், டிசெண்டிங் ஆர்டர் அந்த மாதிரி கூட கேட்கலாம், அதனால சொல்கிறேன். ஸோ ட்ரேசிங்கோட டெக்னிக்ஸ் வந்து இதெல்லாம். ஓகேங்களா? அண்ட் தென் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பிரிண்டிங். ஸோ பிரிண்டிங் வந்து நார்மலாக நம்ம ஒன்றே ஒன்று தெரிஞ்சுட்டா போதும். அந்த என்ன மெத்தட் வந்து சிம்பிளான மெத்தட் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ளூ பிரிண்டிங் தான். ஓகேங்களா? ஸோ ப்ளூ பிரிண்டிங் தான் நமக்கு வந்து சிம்பிளஸ்ட் மெத்தட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் ஒரு ப்ராசஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க, அந்த ப்ராசஸ் நேம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா அமோனியா ப்ராசஸ். ஓகேவா? ஸோ அமோனியா ப்ராசஸில் என்ன பேப்பர் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அமோனியா சானிடைஸ்டு பேப்பர், சானிடைஸ்டு பேப்பர். ஓகேவா? ஸோ இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் தென் நெக்ஸ்ட் இதோட நமக்கு அந்த இங்கிங் அதெல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அண்ட் தென் மைனர் இன்ஸ்ட்ருமெண்ட் பார்க்கலாம். ஸோ இந்த மைனர் இன்ஸ்ட்ருமெண்ட் பார்த்துருக்கும் மொத்தம் மூணு இன்ஸ்ட்ருமெண்ட்டை. ஸோ அந்த மூணு இன்ஸ்ட்ருமெண்ட்டோட நேம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். என்னெல்லாம் அப்படின்னா ஆப்னே லெவல், அதாவது ஆப்னே கிளினோமீட்டர்னு சொல்லி சொல்லுவோம். அண்ட் தென் நெக்ஸ்ட் இந்தியன் பேட்டன் கிளினோமீட்டர். ஓகேவா? ஸோ இதுக்கு இன்னொரு நேம் இருக்குது, என்ன அப்படின்னா டான்ஜென்ட் கிளினோமீட்டர். அண்ட் தென் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா டீலிசிஸ் கிளினோமீட்டர். ஓகேங்களா? ஸோ ஆப்னே கிளினோமீட்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன அப்படின்னா, இந்த நார்மலாகவே இந்த மூணு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா வேர்டிக்கல், அதாவது வேர்டிக்கல் ஆங்கிள். அண்ட் தென் நெக்ஸ்ட் ஸ்லோப் ஆஃப் கிரவுண்ட், அதாவது கிரவுண்டோட அந்த ஸ்லோப். ஓகேவா? ஸ்லோப் ஆஃப் தி கிரவுண்டு. அண்ட் தென் நெக்ஸ்ட் கான்டூரிங். ஓகேவா? ஸோ இதுக்கெலாம் தான் நமக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஆப்னி கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் அதோட லீஸ்ட் கவுண்ட், சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நம்ம எடுத்துக்க வேண்டியது அப்படின்னா அதோட லீஸ்ட் கவுண்ட் வந்து எவ்வளோ அப்படின்னா 5 seconds ஆர் 10 seconds இருக்கும். அண்ட் தென் அதோட ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னா 0 to 60 degrees அண்ட் தென் 0 to 90 degrees. ஓகேவா? ஸோ இதான் அதோட ரேஞ்ச். டீலிசஸ் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இது ஒரு ஹேண்டி இன்ஸ்ட்ருமெண்ட். ஓகேவா? ஸோ நம்ம கையில் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அண்ட் தென் இது வந்து எதுக்கு சிமிலராக இருக்கும் அப்படின்னா பியூரல் ஹேண்ட் லெவல் சிமிலராக இது இருக்கும். ஓகேவா? இந்த கிலோமீட்டர் வந்து மியூரல் ஹேண்ட் லெவலுக்கு சிமிலராக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதோட ரேஞ்ச் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக 1 in 5 to 1 in 50 வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான், இதுதான் நமக்கு ஓவரால் நம்ம வந்து டைன் டேபிள் சவைங்களா ரிமைனிங் உள்ள பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணியாச்சு. அண்ட் தென் நம்மளோட இந்த ஃப்ரீ செஷன்ஸ் வீடியோஸ் இதெல்லாமே உங்களுக்கு அப்டேட்லாம் உங்களுக்கு உடனே உடனே தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப் அண்ட் டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணிக்கோங்க, அதோட லிங்க் வந்து கீழே இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இது போக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களோட குவரிஸாக நீங்கள் இந்த வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் பண்ணலாம். அண்ட் தென் இந்த கிளாஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறது கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதை வச்சு தான் நெக்ஸ்ட் கிளாஸோட அப்டேஷன் எல்லாமே எங்களால் கொடுக்க முடியும். ஓகேங்களா? அண்ட் தென் சிலர் வந்து இன்னும் ரொம்ப ஷார்ட்டாக முடியுது அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ ஐடிஐ ஸ்டாண்டர்டில் எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். பிகாஸ் இது வந்து ஒரு ஃபீல் சர்வேயர், ஒரு டிப்ளமோ லெவலுக்கும் கீழே உள்ள எக்ஸாம் தான். ஓகேங்களா? ஸோ அதனால் இவ்வளோ சிம்பிளாக தான் நமக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.